குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் சப்ஜெக்டில் வந்து நம்ம ஃபஸ்ட் யூனிட் பார்க்க போகிறோம். அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் என்ன கொஸ்டின் அப்படின்னா cupalo furnace. இந்த cupalo furnace பற்றி தெரிஞ்சுக்க முன்னாடி முதல்ல நம்ம இதுக்கு முன்னாடி படித்த கொஸ்டின் நம்ம ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா மெல்டிங் ஃபர்னஸ். அப்போ என்ன ஃபர்னஸ் அப்படின்னா என்னென்னா ஒரு இரும்பை உருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் ஃபர்னஸ் அப்படின்பாங்க. இரும்பு இல்லைன்னா இரும்பு மாதிரிப்பட்ட அதே மாதிரி பொருட்களை ஒரு மெட்டல்ஸை நமக்கு என்னது உருக்கணும். அந்த உருக்கிறதுக்காக தான் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா ஃபர்னஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது அதில் வந்து மொத்தம் 4 டைப் ஃபர்னஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டைப் வந்து பிளாஸ்ட் ஃபர்னஸ், செகண்ட் டைப் வந்து cupalo ஃபர்னஸ். அந்த cupalo ஃபர்னஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கொஸ்டின். தென் தேர்ட் கொஸ்டின் வந்து crucible ஃபர்னஸ், தென் ஃபோர்த்து எலக்ட்ரிக் ஃபர்னஸ். அப்படி 4 டைப் ஃபர்னஸ் இருக்குது. அப்போ இந்த 4 டைப்புக்கு என்னெல்லாம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் பார்த்துருப்போம். என்னென்னா பிளாஸ்ட் ஃபர்னஸ். இந்த ஃபர்னஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம அயனை எப்படி இந்த பிளாஸ்ட் ஃபர்னஸ் எதுக்குன்னா அதுதான் மெயின் ஹார்ட்டே, ஒரு இரும்புக்காக உள்ள மெயின் ஹார்ட்டே. ஏன்னா ஒரு இரும்பை தயாரிக்கணும் அப்படின்னா, ஒரு இரும்பை உருவாக்கணும், அது எப்படிலாம் தயாரிக்கணும்னா அந்த பிளாஸ்ட் ஃபர்னஸில் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், தயாரிக்க முடியும். நம்ம அதில் என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம்னா இரும்பு தாது, அயன் ஓர், ரெண்டாவது வந்து என்னென்னா அது கூட இது சேர்த்துருப்போம் அயன் ஓர், லிம் ஸ்டோன், அதுக்கப்புறம் வந்து கோக்கு. இந்த 3மே அதில் சேர்த்துருப்போம். அந்த லிம் ஸ்டோன் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா அதில் இருக்கிற கசடு மீன்ஸ் என்னென்னா அதில் இருந்து நமக்கு தேவையில்லாத இப்போ இரும்பு கூட இருந்தால் அது வந்து இதாகிடும். அப்போ அதில் இருக்கிற சிலிக்காங்கிற ஒரு வேஸ்ட்டு, அந்த வேஸ்ட் வந்து எடுக்கிறதுக்காக தான் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்னா அந்த அந்த லிம் ஸ்டோனை அங்கே யூஸ் பண்ணுறோம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அப்புறம் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா cupalo ஃபர்னஸ். இந்த cupalo ஃபர்னஸ் அப்படின்னா என்னென்னா, இந்த cupalo ஃபர்னஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா கேஸ்ட் அயனை உருக்கிறதுக்கு. இந்த cupalo அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னென்னா கேஸ்ட் அயனை உருக்கிறதுக்காக அப்படிங்கிறத அந்த cupalo அப்படிங்கிறதோட மீனிங். சரியா? ஃபர்னஸ்னால் தெரியும். ஃபர்னஸ்னால் என்னது, ஒரு மெட்டலை நம்ம உருக்குறோம், அப்போ அதுக்கு ஒரு இடம், அதுக்கு ஒரு மிஷின், அந்த ஒரு மிஷினை தான் என்னன்பாங்கன்னா ஃபர்னஸ். சரியா? ஒரு இதில் உருக்குறோம், அந்த உருக்குற ஒரு இடத்தோட பேரை தான் என்னன்னு சொல்கிறோன்னா ஃபர்னஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரி ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம டயக்ராம்குள்ளே பார்த்துக்கலாம். இந்த டயக்ராம் எப்படின்னா, இது ஃபுல்லாகவே என்ன இருக்குன்னா ஒரு ஸ்டீல் செல். இதோட ஓவர் வியூவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வாட்டர் டேங்க், பெரிய வாட்டர் டேங்க் கீழே எல்லாமே என்ன இருக்குன்னா பீமோ காலம் அதெல்லாம் போட்டு மேலே தான் என்ன பண்ணுவோம், உருளை மாதிரி கட்டுவோம். அப்போ இங்கே என்ன மாதிரி இருக்குன்னா அதே மாதிரி உருளையாக சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் உருளை வடிவத்தில் இருக்கும். பட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஃபுல்லாகவே என்ன பண்ணிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது என்னன்னா ஸ்டீலை வச்சு கவர் பண்ணிடுவாங்க. அது எதை வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க, ஸ்டீலை வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டீல் கவர் பண்ணி முடிச்சது அந்த ஸ்டீலுக்கு உள்ளே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இது போட்டிருப்பாங்க, செங்கல் வச்சு சுற்றி நீட்டாக கட்டியிருப்பாங்க. ரவுண்டு ஷேப்பில் சுற்றி என்ன பண்ணிடுவாங்க, கட்டிடுவாங்க. ஃபஸ்ட்டு அந்த முதல்ல ஒரு ஸ்டீல் செல் வச்சு கவர் பண்ணுறாங்க. அந்த கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா செங்கல் வச்சு அது முழுசுமாகவே என்ன பண்ணிடுவாங்க, அதை சுற்றி கவர் பண்ணி கட்டி முடிச்சிருவாங்க. சரிங்களா? சரி, அப்போ அதுக்கு முன்னாடி கீழே இருக்கிறது எல்லாமே என்னலான்னு பார்த்துக்கலாம். கீழே என்ன இருக்குன்னா ஒரு பாட்டம் பிளேட். ஏன்னா இது எப்போவுமே கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல தான் என்ன பண்ணுவாங்கன்னா பர்ன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, தீ எரிய வைப்பாங்க. இங்கே தான் மரத்துண்டுகள், சின்ன மரத்துண்டுகள், இங்கே சின்ன மரத்துண்டுகள் என்ன பண்ணுவாங்க, இந்த மேலே மொத்தத்தில் இங்கேருந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த மரத்துண்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்டாண்டு பெட்டில் போட்டுருவாங்க. சின்ன மரத்துண்டுகளை இது இங்கே போட்டுருவாங்க, மரத்துண்டு. இந்த ஸ்டாண்டு பெட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டாண்டு பெட். இந்த பெட்டுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா மரத்துண்டு எரியறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே போட்டுருவாங்க. போட்டு என்ன பண்ணுவாங்க, இதுக்கு ஏர் பாஸ் பண்ணுவாங்க. இதாக இருக்குது ஏர். இந்த ஏர் பாஸ் பண்ணும்போது என்ன ஆகும், என்ன ஆகும், ஆக்சிஜன் நமக்கு கிடைச்சாலும் என்ன ஆகும், தீ ரொம்ப ஸ்பீடாக எரிய ஆரம்பிக்கும். சரி சார், அப்போ இந்த மரத்துண்டு மட்டும்தான் வச்சு எரிய முடியுமா? இல்லை. அப்போ அதுக்கு முன்னாடி நமக்கு 3 ஒரு பேர் எழுதியிருப்பேன். ஒன்று வந்து என்னென்னா கோக்குன்னு ஆல்ரெடி தெரியும். இதில் எந்த அதிகமாக இருக்கும், கார்பனோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அதனால தான் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், கோக் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது என்னென்னா ஃப்ளக்ஸ். சார் அது என்ன சார் ஃப்ளக்ஸ் அப்படின்னா, ஃப்ளக்ஸ்னா வேறு ஒன்று, லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸ். அது எப்படி ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸ். அதை ஃபுல்லாக இந்த ஃப்ளக்ஸை எப்படி சொல்லணும்னா ஃபுல்லாக வந்து லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸ், லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸ். இது ஃபுல்லாக சொல்லணும்னா இது என்னது, லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸ், LIMESTONE. சரியா? லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸ், அதுதான் ஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மெட்டல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி படித்த கிளாஸில் அதே இதுதான். இந்த மெட்டல் என்னென்னா அயன் ஓர் இரும்பு தாது. அந்த இரும்பு தாது தான் என்னென்பாங்கன்னா மெட்டல் அப்படின்பாங்க. சரியா? அப்போ இது 3ஐயும் கரெக்டாக
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போடணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இங்கேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இங்கே தியரியை வச்சுட்டாங்க. தியரி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதெல்லாம் மறந்துடுங்க ஸ்டூடெண்ட்ஸ், இதெல்லாம் மறந்துடுங்க. முதல்ல என்ன பண்ணு, இந்த 2 ஸ்டீல் செல்லை மட்டும் ஞாபகமே, அதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்க, செங்கல் போட்டு கட்டியிருக்காங்க. சரியா, இது எதுவுமே ஞாபகம் வைக்க வேண்டாம். அப்புறம் அதுக்கு மேலே என்னென்னா, மேலே என்னது இருக்கும், நம்ம வீட்டில் எல்லாம் சிம்மினியெல்லாம் வச்சுருப்போம். அப்படின்னா அது தீயிலிருந்து வர்ற புகையெல்லாம் வெளியில் போகும்போது அந்த ஆஷும் சேர்ந்து வெளியில் போயிடும். அப்போ ஆஷும் சேர்ந்து வெளியில் போகும்போது என்ன ஆயிடும், அது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் மீன்ஸ் என்னது, ஏரை பொல்யூட் பண்ணும், மாசு ரொம்ப அதிகமாகிடும். அப்போ அதெல்லாம் இது பண்ணுறதாக தான் என்ன யூஸ் பண்ணுறாங்க, ஸ்பார்க் அரஸ்டர். சரியா, ஸ்பார்க் அரஸ்டருங்கிற ஒரு இது. ஏன்னா தீயெல்லாம் ரொம்ப வெளியில் போக ஆரம்பிச்சிருச்சுன்னா படிஞ்சிடும், எங்கேயாவது போய் என்ன ஆயிடும், படிஞ்சிடும். அப்புறம் நிறைய ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும் மனுஷங்களுக்கு. சரியா, அதுக்கு இங்கே என்ன வச்சுருப்பாங்கன்னா ஸ்பார்க் அரஸ்டர். சரியா, ஸ்பார்க் அரஸ்டர் இது நம்ம ரெண்டாவது பார்க்கலாம். ரெஃப்ராக்டரி லைனிங் அப்படின்னு என்னென்னா, அந்த இரும்பு அந்த கவர் பண்ணுற ஒரு இடத்த தான் என்னென்னு ரீஃப்ராக்டரி லைன். ரெண்டாவது என்னென்னா ஸ்டீல் செல். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஸ்டீல் செல் இதை கவர் பண்ணியிருக்கிறது மொத்தமாகவே என்னது, ஸ்டீல் செல்லை யூஸ் பண்ணி தான் கவர் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது என்னென்னா சார்ஜிங் டோர். இந்த சார்ஜிங் டோர் அப்படின்னு என்னென்னா, இப்போ நான் இதுக்குள்ளே நான் இந்த இதெல்லாம் போடணும். இங்கே பாருங்கள், இங்கே 1 நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இங்கே 1, இங்கே 2, 3. அதுக்கு மீனிங் என்னென்னா, இந்த 1ங்கிற இடத்துல என்ன போடணும்னா கோக்கு போடணும். இந்த 1ங்கிற இடத்துல என்ன போடணும், கோக்கு. இங்கே இருக்குது 1. இந்த 1ங்கிற இடத்துல என்ன போடணும், கோக்கு. இந்த 2ங்கிற இடத்துல என்ன சார் போடணும், அதாவது ஃபஸ்ட் நம்ம இங்கே உள்ள நான் கோக்கை நான் உள்ளே போடுறேன். ரெண்டாவது நான் என்ன போடணும், லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸை நான் உள்ளே போடணும். ரெண்டாவது நான் என்ன போடணும், லிம்ஸ்டோன் ஃப்ளக்ஸை நான் உள்ளே போடுறேன். மூணாவது என்ன போடணும்னா என்னது, அயன் ஓரை தான் நான் இங்கே என்ன எழுதியிருக்கேன், மெட்டல் எழுதியிருக்கேன். அயன் ஓரை தான் இங்கே என்ன எழுதியிருக்கேன், மெட்டல். மூணாவது என்ன போடணும், அயன் ஓரை உள்ளே போடணும். சரி, அப்போ லைனாக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் உள்ளே போடணும். அப்போ அதை உள்ளே போடணும், நம்ம சும்மா இங்கே மேலே வழியே உள்ளே போட முடியுமா, இல்லை, அதுக்கு ஒரு வழி வேணும். அப்போ அந்த 3 பொருளையும் உள்ளே போடணும்னா கரெக்டாக ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போடணும். சரியா, அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சார்ஜிங் டோர். அப்போ அதை தான் என்னன்றாங்க, சார்ஜிங்னா நான் என்ன பண்ண போகிறேன், அதில் நான் போட போகிறேன், அதுக்கு நான் தேவையான பொருள் நான் கொடுக்குறேன். அதுதான் சார்ஜிங். நம்ம இப்போ செல்லுக்கு நமக்கு பேட்டரி தேவை, அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், சார்ஜிங் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி இங்கே என்னென்னா, இதுக்கு இந்த ஃபர்னஸுக்கு தேவை என்னதில்ல, கோக்கு, ஃப்ளக்ஸு, மெட்டல். அப்போ இதை நான் சார்ஜ் பண்ணணும், அதுக்கு தான் என்ன பண்ணுறேன், சார்ஜிங் டோர் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரியா, அதுக்கு நிற்கணும். நம்ம நிற்கிறதுக்கு என்னென்பாங்க, ஸ்டேஜ். நிற்கிறதுக்கு என்னென்பாங்க, ஸ்டேஜ். அது நிற்கிறதுக்கான ஒரு இது. சரியா, சரி. ரெண்டாவது என்னென்னா, அப்போது இங்கே ஆல்ரெடி நான் கீழே நடத்தியிருப்பேன். இந்த பெட்டுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, தீ எரிய வைப்பாங்க. சரிங்களா, அப்போ அதுக்கு மேலே தான் எனக்கு ஒவ்வொரு பொருளாக இதெல்லாம் நான் இன்னித்தான் நடத்துகிறேன். சரியா, முதல்ல இதுவரை உள்ளது மட்டும் பார்த்துக்கோங்க. இவ்வளோத்துல நான் என்ன பண்ணுவேன், ஃபுல்லாக மரத்துண்டுகள் போட்டு எரிய வைப்பேன். அதுக்கு என்னது, காற்று தேவைப்படும். அந்த காற்று 2 வழியாகவும் நான் என்ன பண்ணுறேன், அனுப்புகிறேன். காற்று 2 வழியாகவும் அனுப்புகிறேன். இது சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கும். இது ஃபுல்லாக எப்படி இருக்கும்னா சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு நான் கோக்கு போடுறேன். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், கோக்கு. இங்கே 1ஆம் நம்பர் தானே எழுதியிருக்கேன், ஃபஸ்ட்டு நான் கோக்கு போடுறேன். எல்லோரும் கேட்பீங்க, சார் எதுக்கு சார் நான் ஃபஸ்ட் எடுத்ததுமே நம்ம கோக்கு போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் சொல்லிவிட்டேன், கோக்குனால நமக்கு ஒரு யூஸுமே கிடையாது. கோக்கு நமக்கு என்னது, பர்ன் பண்ண வைக்கணும். என்ன பண்ணணும், எரிய வைக்கும். நீட்டாக என்ன பண்ணணும், எரியணும். அப்போ கார்பனோட அளவு இருக்குது. அப்போ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஏரும் கார்பனும் மிக்ஸ் ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும், கார்பன் டை ஆக்சைடு நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு இங்கே என்ன ஆகும், பேனோட எஃபிஷியன்சி, பேன் பண்ணுறது, தீ எறிகிறது ரொம்ப ஸ்பீடாக எரிய ஆரம்பிக்கும். ரெண்டாவது என்னென்னா லிம்ஸ்டோன். ரெண்டாவது என்னது, லிம்ஸ்டோன். அந்த லிம்ஸ்டோன் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த லிம்ஸ்டோன் நமக்கு என்னென்னா, அந்த லிம்ஸ்டோன் என்னென்னா கால்சியம் கார்போனேட். கால்சியம் கார்போனேட்ல எடுத்து நமக்கு என்ன கிடைக்கும், கால்சியம் ஆக்சைடு கிடைக்கும். அப்போ நம்ம கால்சியம் ஆக்சைடு ஆல்ரெடி நான் வச்சுருப்பேன். உருக்கி நான் என்ன பண்ணியிருப்பேன், கால்சியம் கார்போனேட்டை கால்சியம் ஆக்சைடு நாங்கள் வச்சுருப்பேன். அப்போ மூணாவது என்ன பண்ண போகிறேன்னா, மெட்டல் நான் அதுக்குள்ளார போடும். மூணாவது நான் என்ன பண்ண போகிறேன், அந்த அயன் உரை போட போகிறேன். அந்த அயன் உரை போடும்போது இங்கே எல்லாமே என்னென்னா 1500 டிகிரி செல்சியஸ் எபோவில் இருக்கும். 1500 1500 டிகிரி செல்சியஸுக்கு மேலே தான் தீ எரிஞ்சிட்டு இருக்கும். தீ எரிஞ்சிட்டே இருக்கும்போது இதெல்லாம் என்ன ஆரம்பிக்கும்னா, வினைபுரி ஆரம்பித்து உருக ஆரம்பிக்கும். அந்த அயன் ஓர் மட்டும்தான் என்னது, நம்ம ஹார்ட். அயன் ஓர் தான் அந்த இதுக்கே ஹார்ட். அந்த லிம்ஸ்டோன் இருக்குன்னா, இந்த ரெண்டாவது போடுற லிம்ஸ்டோன்லேருந்து என்ன கிடைக்கும்னா, கால்சியம் கார்போனேட் 2 பிரியும். ஒன்று என்னென்னா கால்சியம் ஆக்சைடும், இன்னொன்று என்னென்னா கார்பன் டை ஆக்சைடு. அப்படி ரெண்டாவே பிரியும் போது என்ன ஆகும்னா, அதில் இருக்கிற நச்சுத்தன்மை எல்லாமே, அந்த கசடை எல்லாமே என்ன பண்ணிடும், இந்த லிம்ஸ்டோனில் இருக்கிற கால்சியம் ஆக்சைடு எடுத்துரும். எதில் இருக்கிறத, இந்த மெட்டல் இருக்கிறத நம்ம என்ன பண்ணிடும், அது எடுத்துரும். அப்போ இந்த மூணுமே என்ன ஆக ஆரம்பிக்கும், உருக ஆரம்பித்து நமக்கு என்னது, பியூர் இரும்பு கிடைக்கும். சார் எல்லாரும் கேட்பீங்க, சார் இந்த பேலன்ஸ் இருக்கிற இரும்பு போகிறதுக்கு வழி இருக்குது, ஆனால் என்னது இதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மீதி கசடுன்னு சொன்னீங்கல்ல, அது எங்கே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இந்த டயக்ராமில் தனியாக போட இது இல்லை. அப்போ அதனால தான் என்னுடைய உள்ளே கொடுத்துருக்காங்க.
இந்த ரவுண்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க ஸ்லாக், அந்த வேஸ்ட்டு தான் என்னென்னு சொல்லுவாங்கன்னா ஸ்லாக். அந்த ஸ்லாக் ஹோல் வழியாக என்ன பண்ணிடுவாங்க, உள்ளே அனுப்பிடுவாங்க. அந்த ஸ்லாக் ஹோல் வழியாக என்ன பண்ணிடுவாங்க, இதுக்குள்ளே அனுப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, அது தனியாக போயிடும். சரியா? இப்போ இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா மோல்டன் மெட்டல் நமக்கு கிடைக்கும். இங்கே நமக்கு என்ன கிடைக்கும், மோல்டன். அப்போ அதுக்கப்புறம் என்னது, பியூர் அயன் நமக்கு கிடைக்கும். பியூர் என்ன கிடைக்கும், கேஸ்ட் அயன் கிடைக்கும். பியூர் என்ன கிடைக்கும், நமக்கு கேஸ்ட் அயன் கிடைக்கும். எல்லோரும் கேட்பீங்க, இந்த சார் இந்த மெட்டல் அப்படின்னா என்ன மெட்டலில் போடுறாங்கன்னா பிக் மெட்டலில் தான் போடுவாங்க. என்ன மெட்டல் போடுவாங்க, பிக் மெட்டல். சாரி, அயன் ஒரு கிடையாது, பிக் மெட்டல். பிக் மெட்டல் என்ன மெட்டல் அப்படின்னா பிக் மெட்டல் தான் நம்ம உள்ளே போடும். சரிங்களா? அயன் ஒரு கிடையாது, பிக் மெட்டல் தான் நம்ம உள்ளே போடும். சரியா? சரி, ரெண்டாவது ஃபைனலாக நமக்கு இங்கே என்ன கிடைக்கும், உருகின நிலையில் உள்ள இரும்பு நமக்கு கிடைக்கும். உருகிய நிலையில் உள்ள இரும்பு நமக்கு கிடைக்கும். உருகிய நிலையில் உள்ள இரும்பு நமக்கு கிடைக்கும். அப்போ இதுதான் நம்ம கடைசியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர். அப்போ நமக்கு இந்த ஃபர்னஸ் யூஸ் பண்ணி நமக்கு என்ன கிடைக்குதுன்னா இரும்பு நமக்கு கிடைக்குது. ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா க்ரூசிபிள் ஃபர்னஸ்.